வெட்டி விடா. டயர் இந்த கயிறு பெரிய கயிறு கட்டி விடு. நூல் வந்துருச்சுல. எடுத்து வர, சிக்கு எடுத்து வரேன். தூக்கி அங்கிட்டு வீசு. தூக்கி போட்டுரு. கயிற்று தூக்கி போட்டுரு. இப்போ தட்ட முடியாது, தூக்கி போட்டு போய். வேற நல்லா போடு. விட்டுரு. வைக்கிறோம்னா வெல்டிங் பண்ணிருக்கேன். வச்சு காமிச்சு நீ விடு. வாட்டா போயிட்டு போய் விடு. அவர் நவர அங்கிட்டு போடா. முடிக்கிறது ரொம்ப கட் பண்ணிட்டா. என்னது 1.7 சென்ட்.
சும்மா அடி போடலாம் மரம் எல்லாம் இருக்கு சும்மா சும்மா நடவடிக்கை டேய் கம்பியில் மாட்டிருக்கடா